வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டெஸ்டிங் வீடியோ தான். என்னென்னா நம்மளோட 100+100 வாட்ஸ் போர்டு புதுசு ஒன்று அறிமுகப்படுத்தினது பார்த்தீங்களா. அந்த போர்டு பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஆம்பில் லோட் பண்ணிருக்கோம். இது சும்மா ஒரு சின்ன ஒரு டெஸ்டிங் வீடியோ மட்டும் போகிறேன். நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோ வரும், கேட்டு பாருங்கள், கேட்டு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு சோறு தண்ணி சாப்பிடுல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு. ஆசங்கர ஓரத்துல